கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எதை பற்றின வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் A600. ஸோ சாம்சங் A600 சொல்கிற இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாடல். ஸோ இதில் என்ன அப்படி கம்ப்ளைண்ட்னா உங்களுக்கு தெரியுது, பார்த்தாலே தெரியும். ஸோ பக்காவாக இருக்காங்க. பட் என்ன இஷ்யூ அப்படின்னா உங்களுக்கு தெரியும், டார்க்காக உடஞ்சிருக்கு அப்படி தெரியும். உடஞ்சிருக்கு கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக செதஞ்சிருச்சு, ஃபுல்லாகவே உடஞ்சி நொறுங்கிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ எல்லாம் உடஞ்ச காரணத்தால் ஸோ இந்த செல்லு இந்த ஃபோல்டருக்கு நம்ம காம்பு மாற்ற போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த ஃபோல்டரில் எப்படி காம்பு மாற்றுறதுன்றதை பற்றின ஒரு நல்ல வீடியோஸை நம்ம சேனலில் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலில் புதுசாக இணைஞ்சிருந்தா மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. பிடிக்கல அப்படின்னா உங்களோட கருத்தை தெரிவிங்க, அதோட நம்ம சேனலில் டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் தமிழில் உங்களுக்கான மொபைல்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே சர்வீஸ் உங்களுக்கு வந்து கம்பல்சரி கிடச்சிரும். எல்லா சர்வீஸுமே எக்ஸ்பர்ட்டாக இருக்கும், பக்காவாக நீங்கள் சர்வீஸை வந்து கற்றுக்கலாம். ஸோ கற்றுக்க முடியுன்றதை விட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இப்படியெல்லாம் நடக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, நான் ஏற்கனவே ஆல்ரெடி உங்கள் பல வீடியோஸை பார்த்தா தெரியும், லேப்டாப் ஹீட் ஆகிற இஷ்யூ சால்வ் பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்கேன். கம்பல்சரி இந்த கவர்மெண்ட் லேப்டாப் நிறைய பேர் இன்னொரு சேனலில் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த சேனலில் என்னோட அப்லோட்ஸ் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண முடியாதுக்காக இந்த சேனல் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப பேசணும்னா நம்ம வீடியோஸ் போகலாம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு நம்ம கம்ஃபோர்ட் மாற்ற போகிறோம். ஸோ கம்ஃபோர்ட் மாற்றுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்கள்கிட்ட வந்து ஃப்ளோயர் இருக்கணும், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் இருக்கணும். ஸோ இது செப்பரேட்டர் மிஷின் சொல்லுவோம், காம்போ செப்பரேட்டர். ஸோ ஓகே, ஸோ இதுக்கு நீங்கள் கையில் கண்டிப்பாக நீங்கள் மாற்றுறதுனாலே ஒரு புது ஃபோல்டர்ஸ் உங்கள் கையில் இருக்கணும். ஸோ நம்மகிட்ட புது ஃபோல்டர் எடுத்துக்கலாம். இது இந்த மாடலோட புது ஃபோல்டர்ஸ். ஸோ நம்ம வந்து ஃபோல்டர் வச்சுருக்கோம், சாம்சங் காம்போ. இது பெஸ்ட்டு கம்பெனி தான், பெஸ்ட்டு கம்பெனி பிராண்டு தான் எடுத்துருக்கோம், சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காம்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த காம்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது பிராண்டட் காம்போ தான், சாதா இல்லை. ஸோ சாதான்றது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாம்சங் இல்லாமல் வரும், சில சாம்சங்கோட குவாலிட்டி இல்லாமல் வரும். ஓகே, இதப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிரிக்கணும். பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ராப்பராக என்னன்னா ரிமூவர் இருக்கணும். ஸோ ரிமூவர் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ நீங்கள் வச்சுருக்க மாட்டீங்க. அதுக்காக உங்களுக்கு நான் என்ன டிப்ஸ் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பில். ஸோ நம்ம மொபைல் பிரிக்கிறதுக்கான ரிமூவர் நம்மகிட்ட கிடையாது அப்படின்னா இந்த மாதிரினா ஒரு மினிட் போயிட்டு உங்களுக்கு ஈஸியாக பிரிக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வீடியோ பேஸ்ட் பண்ணி நான் ரன் பண்ணேன். ஸோ இந்த மாதிரியான பிளேட் உங்கள்கிட்ட ரிமூவ் பண்ணுற கேம்ஸ்னால் ரொம்ப பெஸ்ட்டான சூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இது உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதோட மறந்துடாமல் நீங்கள் கண்டிப்பாக ஐபாஸ் சொல்யூஷன் வச்சுருக்கணும், IPA. ஸோ IPA கண்டிப்பாக இருந்தால் தான் பெஸ்ட் ஆஃப் சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கும், பெஸ்ட் ஃபீல் கிடைக்கும். இதோட இன்னொன்று காம்போ பிரித்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த சொல்யூஷன் இருக்கு பாருங்கள், ஜீனியஸ், இது பிராண்டடு. இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக ஃபிட்னஸ் கிடைக்கும், ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஸோ ஓகே, நம்ம காம்போ பிரிக்கிறதுக்கு ஃபஸ்ட் நம்ம செப்பரேட் மிஷினை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் சுவிட்ச் போட்டேன், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரன் ஆகிட்டு இருக்கு. ஹீட் எப்பவுமே நீங்கள் மீடியம் லெவலில் வச்சுக்கோங்க, ஏர் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா, நான் வந்து ஏர் பார்த்தீங்கன்னா 4.5 வச்சுருக்கேன். மீடியம் கேஸ் ஏர் வந்து நம்ம ஹீட் வந்து 325 வச்சுருக்கேன். ஸோ 325ன்றது நார்மல் ஸ்பீட், அந்த நார்மல் ஏர் ஹீட்டு. ஓகேவா, இது பெஸ்ட்டு, உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு பார்க்குற முன்னாடி மிஷின் எப்பவுமே சூஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோ கட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பவுச்சை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் என்னோட
என்னோட சஜஷன். ஃபஸ்ட்டு வந்து சஜஷன் அதை ரிமூவ் பண்ணி மெமரி கார்டு, சிம் கார்டு ஏதாவது அவங்க கஸ்டமர் போட்டுருப்பாங்க நம்ம சரி, அதை நீங்கள் அதை ஃபஸ்ட் அதை மிஸ் பண்ணாமல் ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கான ரிமூவர், அதாவது ரிமூவ் பண்ணுறது இந்த பாருங்கள், இல்லை இந்த மாதிரி மீதி இருந்துச்சுன்னா ஓகே, ரிமூவர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கணும். ஓகே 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 பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு இருக்குது. ஸோ மெமரி கார்டு இருக்கிறத நான் delete பண்ணிட்டேன். ஓகே, ஆட்டோ கட் மிஷின் ஆட்டோ கட் ஆயிடுச்சு. ஓகேவா, இப்போ நம்ம கம்ப்யூட்டரை பிரிக்கலாம். இது இப்போ மொபைலை கீழே வச்சுறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஏன்னா சவுண்டு நாய்ஸஸ் கம்மியாக அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஸ்டார்ட்டாகவே எடுத்துருக்கேன். ஏன்னா இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து தமிழில் கொடுக்குறதுக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டில் கிடையாது, நிறைய பேர் கிடையாதுன்னு தான் சொல்லணும். தமிழில் கற்றுக் கொடுக்கணும். இதை நீங்கள் அதாவது வந்து நீங்கள் கற்றுக்கணுன்ற நாலேஜில் நான் அந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண கிடையாது. ஏன் இந்த வீடியோஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, இது நடக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் மொபைலை வந்து நீங்கள் ஷோரூமில் கொடுக்குறீங்க, ஷோரூமில் கொடுத்தா திருப்பி இந்த காம்போ மாத்திரைக்கு இப்போ காம்போவோட ரேட் பார்த்தீங்கன்னா 1400, நம்ம காம்போ ரேட் 1450 வந்துருச்சு, நம்ம 1500 வந்துருச்சு நம்ம காம்போ. இப்போ சர்வீஸ் பண்ணி ஃபினிஷ் கொடுத்தோம் அப்படின்னா இதை விட மட்டமான காம்போஸ் கிடைக்குது. பட் அதை கஸ்டமருக்கு போட்டு கொடுக்க வேணாம்னு நான் சொல்கிறேன். ஓகே, இதோட மட்டமான காம்போ கிடைக்குது. பட் கஸ்டமருக்கு வந்து நம்ம கஸ்டமரோட ரெஸ்பான்ஸை பார்க்கணும், அவங்களோட ஃபீட்பேக் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளோட ஒப்பீனியன் தான் பெஸ்ட்டாகவே நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதா இருந்தால், சர்வீஸை பெஸ்ட்டாக இருந்தால் இதை சூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஷோரூமில் இப்போ நீங்கள் சர்வீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த காம்போ வந்து 3500 4000 கேட்குறாங்க. ஸோ 4000 இது நீங்கள் சர்வீஸ் பண்ணால் உங்களோட நிலைமை எனக்கு கண்டிப்பாக புரியுது. ஸோ அதனால தான் இந்த வீடியோஸை நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கூடிய விரைவில் உங்களுக்கான புது அப்டேட்ஸோட உங்களோட சந்தேகங்களை கேட்டிங்கன்னா நான் அதுக்கான வீடியோஸ் நான் க்ரியேட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருக்கிறதுனால மேக்ஸிமம் லேப்டாப் அண்டு மொபைல் சர்வீஸ் இருக்கிறதுனால நான் மேக்ஸிமம் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். உங்களோட டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு கமெண்ட்ஸ் பார்க்குறேன், கண்டிப்பாக கமெண்ட் ஃபீட்பேக் கொடுப்பேன். சில கமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாவில் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். என்னோடய இன்ஸ்டா ஐடி கீழே வேணால் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் அக்சஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அது என்ன தெரியும், நம்ம உள்ளே வந்து கொடுத்தாச்சு. ஸோ அது மெதுவாக இழுங்க. அப்படியே இழுக்கும்போது இந்த ஐபான்றது நான் சொல்கிறேன், இது ஐபிஏ சொல்யூஷன். ஸோ ஐபிஏ பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஒரு சுற்று விடுங்க, ட்ராப்பு ஒரு ட்ராப்பு உள்ளே போயிடும். ஐபி கேஸுன்றதுனால ஓகே. நம்ம பேப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பைப் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாமே பேப்பர் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் வந்து அந்த ஓல்டு ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா தெரியும், உடச்சிட்டேன். ஸோ கீழே போட்டு இப்போ இதில் இருக்க பார்த்தீங்கன்னா சொல்யூஷன், பழைய சொல்யூஷன் போட்டு வந்துருக்கு. பூராமே நம்ம ரிமூவ் பண்ணி பக்காவாக கொடுக்கணும். ஸோ அதனால் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணணும். வீடியோ பேஸ் பண்ணிடுறேன், ரிமூவ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ரிசீவ் பண்ணுறேன். ஓகே, செக் பண்ணிட்டு இப்போ காம்போ ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எப்படின்னா ஃபிட் பண்ணாதான் நான் செக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிஸ்பிளே எடிட்டர் போட்டாரு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், காம்போ பாஸாக ஃபெயிலுன்ற செக் பண்ணுறது. இப்போ நான் இழுக்கிறேன் பாருங்கள், ஒரு சின்ன வெள்ளை கோடு மட்டும் விட்டுருக்கேன், அது இழுத்தாலே பாஸ் ஆகிடும். ஸோ பாஸ், காம்போ பாஸ். ஓகே, வேறு என்ன வண்டி ஃபிட் பண்ணிட வேண்டியதான். ஓகேவா?
பண்ணுற ப்ரொசீஜர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பவர் ஆஃப் பண்ணிக்கோங்க. காம்போ எடுத்துட்டு மொபைலில் சொல்யூஷன் அப்ளை பண்ணணும். சொல்யூஷனுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு என்ன பெஸ்ட் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, P7000 கிளியர் அப்படின்றது ஒரு பெஸ்ட் ஆஃப் சொல்யூஷன். ஸோ P7000, ஸோ மிரர் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ மிரரில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ P7000, ஸோ பெஸ்ட்டை நான் சூஸ் பண்ணுறேன். பெஸ்ட்டாக சூஸ் பண்ணுறதுனா உங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே, டேமேஜ் இருக்க மாதிரி ஒரு ஃபீல். பேக் டேமேஜ் ஆகிருக்கு. இதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிளாக் சீட்டு. ஸோ டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஓகே. இப்போ நான் சொல்யூஷன் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ சொல்யூஷன் டேமேஜ் ஆன சொல்யூஷனை வேஸ்ட் ஆஃப் பண்ணி அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ பேஸ்ட் பண்ணிடுறேன். சொல்யூஷனை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். சொல்யூஷன் அப்ளை பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ஸ்டார்டிங் வந்து போகிறேன். கார்னர் சூஸ் பண்ணியிருக்கேன். சொல்யூஷன் எப்பவுமே கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, டைரெக்டாக அப்படியே இழுத்துற வேண்டியதுதான், ஒரே லென்த்தாக. ஸோ போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கேப் விட்டுட்டு வரும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சைடு போகலாம். ஆப்போசிட் போகலாம். நீங்கள் மேலேயும் கீழே வந்து கிளாஸ்டர் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க. சொல்யூஷன் வந்து விட்டுருச்சு. இப்போ நம்ம சுவிட்சில் அப்ளை பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா சூஸிங் ஆப்ஷன் கீ. ஸோ அதாவது க்ளோஸ் பண்ணுற ஆப்ஷன் கீ. ஸோ டிஸ்பிளே ஆடுது. ஓகே, கொஞ்சம் அந்த கார்னர்லாம் கொஞ்சம் நல்லாவே சொல்யூஷன் நிறையா வைங்க. பெஸ்ட்டு சூஸ் பண்ணுறது நீங்கள் சர்வீஸ் சென்டர் ஏன் சூஸ் பண்ணுறீங்கன்னா, என்னோடய ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். அது சில சர்வீஸ் சென்டர்லேயே மொபைல் ஸ்டோர்லேயே வந்து, அதாவது சில மொபைல் சர்வீஸ் பண்ணுற சின்ன சின்ன கடைகளே உங்களுக்கு நல்லா பெட்டர் ஃபிட் கொடுக்குமாங்க. கண்டிப்பாக நினைக்கிறேன். சர்வீஸ் சென்டர் உங்களுக்கு டிலே பண்ணுவாங்க. குவாலிட்டி இஷ்யூ இருக்குது. ரெண்டாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் சொல்யூஷன் எவ்வளோ நேரம் அப்ளை பண்ணுறேன்னு. சொல்யூஷன் தான் உங்களுக்கு டைம் இருக்கும். நான் சொல்யூஷன் பார்த்து பண்ணணும். கீழே வந்து மேலே சொல்யூஷன் போயிடுது, கீழே யூஸ் பண்ணும்போது மேலே போயிடுது யூஸ் பண்ணும்போது. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது. அப்ளை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பேக் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபீல் ஆகுது.
ஓகே, சொல்யூஷன் முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கரை வந்து நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். ஸ்பீக்கர் இதை க்ளீன் பண்ணிட்டோம் கஸ்டமருக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக. இதை கொண்டு போய் நம்ம பொறுத்துட்டேன். ஸோ காம்போ பொறுத்திடலாம். பின்னாடி ஸ்டிக்கர் இருக்குது, ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ப்ளூ ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிக்கோங்க, பார்த்து ரிமூவ் பண்ணுங்கள், டேமேஜ் ஆகிடக்கூடாது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஒரிஜினாலிட்டியில் பிளேட் வரும். சாதாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளேட் இருக்காது. இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, நினைக்கிறேன் டன். இப்போ நம்ம அப்படியே டைட்டாக வச்சிடலாம். வச்சு நம்ம லைட்டாக புஷ் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். ஓகே, ஃபிட் ஆயிடுச்சு. எல்லா கார்னருக்கும் புஷ் பண்ணுங்கள். புஷ்ஷிங்கில் தான் இருக்குது. நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேமேஜ் ஆகிடும், கண்டிப்பாக கிராக் ஆகிடும். லாங் புஷ்ஷிங் பண்ணாதீங்க. லைட்டாக ஃபாஸ்ட்டாக ஒரு ஆன் பண்ணி டிஸ்பிளே வருதுன்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா டக்குன்னு ஃபாஸ்ட்டாக எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் அதை செக் பண்ண முடியும் அவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேக் பட்டன் இதெல்லாம் வந்து டூப்ளிகேட் காப்பி வந்து உங்களுக்கு இஷ்யூ இருக்கும், ஒரிஜினாலிட்டியில் இஷ்யூ இருக்காது. எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம பேண்டு வந்து ரப்பர் பேண்ட் சூஸ் பண்ணியிருக்கோம். ரப்பர் பேண்ட் ரப்பர் பேண்ட். ஸோ ஓகே, ரப்பர் பேண்டு கீழே வச்சுருக்கேன். ஸோ ரப்பர் பேண்டெல்லாம் உங்களுக்கு சகஜன் பண்ணணும்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வியூவர்ஸ்க்கு உங்களுக்கு தெரியாததா எனக்கு தெரிஞ்சிருப்போது. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ஆயிடுச்சு. ஒரு உள்ளே போகிறேன், பேக் வரேன், உள்ளே போகிறேன், ஹோல்ஸ் பண்ணி பார்க்குறேன். அதாவது நம்ம லாஸ்ட் யூசேஜ் ஆப்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ பக்காவாக இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பவர் ஆஃப் பண்ணிடுங்க. பேண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 20 பேண்ட் எடுத்துக்கோங்க. அப்ளை பண்ண போகிறீங்க. மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. காம்போக்குள்ளே வந்து நீங்கள் டேமேஜ் கொடுத்துடக்கூடாது. ஸோ அதனால் ரொம்ப ஹார்ட் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, சாஃப்டாகவே புஷ் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் புஷிங் தான், வெரி சிம்பிள். நீங்கள் நினைப்பீங்க சின்ன வேலை தானே அப்படின்னு. சின்ன வேலை தான் ப்ரோ, ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா தெரியுது. காம்போவாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆன் பண்ணுற சுவிட்சை போஸ்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பழைய காம்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரிஜினல் காம்போவோட மாடல் டைப்பு நம்ம டேரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரிஜினலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு அந்த பிளேட் வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளேட்லேயே இப்போ நிறையா தான் காப்பி வருது ப்ரோ. ஏன்னா நிறையா காப்பி வருது இப்போ பிளேட்டும். ஸோ கஸ்டமருக்காக பார்த்தீங்கன்னா சில கடையில் பிளேட்டு வருது அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. ப்ரைஸும் கம்பேரிசன் பண்ணிக்கோங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குன்னு போடாதீங்க, அது பெஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அது போடுறதுக்கு நீங்கள் சூஸ் பண்ணவே கூடாது. சீப் அண்ட் பெஸ்ட்டு. 15,000 கொடுத்து ஃபோன் வாங்குறீங்களே, அது ஒரு 2,500 ரூபா கொடுத்து செலவு பண்ணிக்கலாம். அதிகபட்சம் இப்போ 2 ரூபா 2,500 ரூபா கொடுத்து செலவு பண்ணிக்கலாம். அதுதான் பெஸ்ட்டு ஆப்ஷன். இது 2,000 ரூபா வரைக்கும் இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,000 2,500 வரைக்கும் நம்ம வாங்கிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பி போட்டு சில காப்பி போடுறாங்க, சில ஒரிஜினல் போடுறாங்க.
நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினாலிட்டி போட்டிருக்கோம். ஸோ இது நம்மக்கிட்ட 2 கிட்ட வந்துடும் சில்ட்ரா, 2 கிட்ட வந்துருக்கு அமௌண்ட்டு. காப்பி போட்டாங்கன்னா காப்பி 1500 1550 வாங்கிக்கிறாங்க. ஸோ ஓகே, பேண்டு கிராஸ் பண்ணிக்கோங்க. வெட்டிக்கல் 2 ஒரிஜினல் 2 சப்ஜெக்ட்டும் போடுங்க. டைட்டாக போடாதீங்க, நார்மலாகவே இழுத்து போடுங்க. ரொம்ப லூஸாக போடக்கூடாது, எந்த காரணம் தூக்கிடவும் கூடாது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கணும். கஸ்டமர் ஃபினிஷிங் தான் பார்ப்பாங்க. 20 பேண்டு போட்டேன், இன்னும் ஒரு 20 பேண்டு கூட எடுத்துக்கிறேன். ஏன்னா போட்ட பேண்டு நம்ம ரிட்டர்ன் எடுத்துருவோம் 1 ஹவரில். ஸோ 1 ஹவரில் எடுக்காதீங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சில சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே இது வந்து கஸ்டமர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, நான் வெளியில் கிளம்பிட்டு இருக்கேன் ப்ரோ, எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்து கொடுத்துருங்க, மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்தா இது வேஸ்ட் தான் ப்ரோ. பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 5 ஹவர் 5 மணி நேரம் கண்டிப்பாக இது வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணணும். நம்ம 5 மணி நேரம் காயணும். அதுக்குள்ளே அவசரப்படுறீங்கன்னா இது நீங்கள் வந்து காம்போவே மாற்றாதீங்க. உங்களுக்கு அந்த குவாலிட்டி கிடைக்காது. எங்கிட்டாவது ஒரு ஓரம் கார்னர் பார்த்தீங்கன்னா இந்த சைடு கார்னர் டிஸ்பிளே லைட் எரியும். நம்ம ஃபிக்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், லைட்டிங்ஸ் தெரியாது சைடில். அதேமாதிரி சென்ட்ரு சுவிட்ச் லவுக்கில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரு சுவிட்ச் உங்களுக்கு ஆடும். வீடியோ உங்களுக்கு வந்து போர் அடிச்சுன்னா 1 மினிட் வந்து நீங்கள் ஒரு நிமிஷத்தை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிக்கும். ஏன்னா எனக்கே அடிக்குது. ஸோ அவங்களுக்கு அடிக்காத வியூவர்ஸ். ஸோ ஃபினிஷிங் டேக் மார்ஜின்ஸ் ஓகே, எல்லா காரணமும் ஃபிட்டிங் பக்கா. ஸோ இதில் நம்ம கீழே பார்த்தீங்கன்னா யூவி லேம்ப் வச்சுருக்கோம். ஸோ அந்த யூவி லேம்பில் ஜஸ்ட் ஒரு 20 செகண்ட் வச்சுட்டு அடுத்து 5 ஹவர் நம்ம காய வைக்க போகிறோம். ஸோ 5 ஹவர் வந்து வெயிட் பண்ணி தான் கஸ்டமருக்கு நம்ம இதை கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ யூவி லேம்ப் கீழே இருக்க ஸ்டெப் இருக்குது, கீழே இருக்கிறதுனால உங்களுக்கு வீடியோஸில் காட்ட முடியாது. ஸோ ஓகே ஓகே, யூவி லேம்ப் ஆன் ஆயிடுச்சு. ஓகே ஓகே, பாய் பாய் வியூவர்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு விருது ராம்குமார். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே ப்ரோ, உங்களோட கருத்துக்கள் எது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். ஓகே, தேங்க்யூ.